எல்லா புகழும் இறைவனிக்கு. இன்றைக்கி நம்ம சினிமா நியூஸில் சமந்தாவோட லைனை பற்றி பார்க்கலாம். சமந்தா இன்றைக்கி வந்துட்டு அவங்களுடைய பர்த்டே. ஸோ அவங்க முதல்ல ஒரு விஷ் பண்ணிக்கலாம். நீங்களும் சமந்தாவுக்கு வந்துட்டு ஒரு விஷ் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டே. என்ன அப்படின்னா, இன்றைக்கி காத்துவாக்கில் 2 காதல் அவங்க நடித்து வெளியே வந்திருக்கிற படம். இந்த படத்துக்கு நம்ம ரிவ்யூவும் போட்டாச்சு. ஸோ நேரம் கிடச்சிது அப்படின்னா நம்ம ரிவ்யூவை பாருங்கள். படம் நல்லாவே இருக்குது. ரொம்பவே காமெடியாக இருக்குது படம். படம் பார்க்கலாம். சில இடங்களில் வந்து போர் அடிக்கிறத தவிர்க்க முடியல. ஆல்ரெடி நான் ரிவ்யூ சொல்லிட்டேன். ஸோ ரிவ்யூ பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு ஸ்பெஷலாக அவங்களுக்கு பர்த்டே அப்படிங்கிறதுனால யசோதா, சகுந்தலம் இந்த மாதிரியான படங்கள்லேருந்து ஸ்பெஷல் போஸ்டர் வந்துட்டு அவங்களுக்காக வெளியிட்டு அவங்களுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த படங்கள்லாம் வந்துட்டு இன்னும் ரிலீஸ் டேட் வந்துட்டு எதுவும் அறிவிக்கல. 2 படமும் வந்து பார்த்திங்கன்னா பேன் இண்டியா மூவி தான். கிட்டத்தட்ட 5 மொழிகளில் வந்துட்டு இந்தியா முழுக்க இந்த படம் வந்து பேன் ஆக போகுது. ஸோ சமந்தாவுக்கு விஷ் பண்ணி புதுசாக 2 போஸ்டர் கொடுத்துருக்குறாங்க. 2 பேருமே யசோதா அண்டு சகுந்தலம். ஸோ நாம் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களுக்கு நாமளும் நம்ம சைட்லேருந்து ஒரு விஷ் பண்ணிப்போம். முடிஞ்சால் தேட்டரில் போய் படம் பாருங்கள். காத்துவாக்கில் 2 காதல் படம் ஒரு முறை பார்க்கலாம். அதில் வந்துட்டு எந்த மாற்றமும் கிடையாது. படம் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க.